அஜித் சாரோட பல நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டி வசூல் செஞ்ச படம் தான் விவேகம். சென்னையிலேயே கண்டினியூஸாக 4 days 1 crore எடுத்துச்சு. அஜித் சார் இன்னைக்கு டாப்பில் இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர் கடந்து வந்த பாதை. அவர் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸை தாண்டி இன்னைக்கு நிற்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்டன்ஸே புல் பண்ணுறாரு. அஜித் சார் அவரோட ஸ்டார்டிங் ஃபேஸில் பிரசாந்த் கூட கல்லூரி வாசல்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தாரு. அந்த படம் பண்ணும்போது பிரசாந்த் தான் லீடிங் ஹீரோ. கல்லூரி வாசல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரசாந்தை பார்க்க கூட்டம் அள்ளுமா. அஜித் சார் அதெல்லாம் ஏக்கத்தோட பார்த்ததா ஒரு கருத்து உண்டு. அதே போல் ஒரு நாள் ஒரு கடையோட திறப்பு விழாக்கு பிரசாந்த்க்கு மாலை மரியாதைலாம் போட்டு பயங்கரமாக அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது அஜித் சாரும் கூட தான் இருந்தாரா. அஜித் சாரை அவங்க இருக்கிற மக்கள் அப்போ கண்டுக்கவே இல்லைன்னு நிறைய பேர் சொன்னதும் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸை தாண்டி இன்னைக்கு லிட்ரலாக பல கோடி மக்கள் அஜித் சாரோட குரலை கேட்க அவரோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண தியேட்டரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் சாருக்கு புகழ் இருக்கும்போதும் சரி, புகழ் இல்லாத போதும் சரி, எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் நடத்துவாராம். ஒருத்தன் அவனோட ஸ்டேட்டஸை வச்சு யாரோடையும் ஏற்றத்தாழ்வு பார்த்து பழகக்கூடாதுன்னு அஜித் சார் கிட்டேருந்து இதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். அப்போதான் நாமளும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் வளருவாங்கன்னு அஜித் சார் நிறைய இன்ஸ்டன்ஸில் ப்ரூவ் பண்ணியிருக்கார். இது போல் சினிமாவோட நியூஸ் அண்ட் காசிப்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஹவுஸ்ஃபுல் ப்ராட்காஸ்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணுங்கள். இது போல் நியூஸ் அண்ட் வீடியோஸ்க்கு ஹவுஸ்ஃபுல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.